ராணிப்பேட்டை தண்ணீர் நிரம்பியுள்ள ஏரியின் கரையில் உடைப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் நரசிங்கபுரம் ஊராட்சி பகுதியில் 30 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி அமைந்துள்ளது. அந்த ஏரியில் வடகிழக்கு பருவமழை மற்றும் மிக்ஜாம் புயல் காரணமாக பெய்த மழையினால் தற்போது 90% தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனிடையே ஏரியின் மதகு மற்றும் மதகு கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஏரியின் கரையில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் ஏரியிலிருந்து தண்ணீர் உடைப்பின் வழியாக வெளியேறி வருவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளதை அடுத்து சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதேபோல் நெமிலி அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள தடுப்பணையில் நீர் வெளியேறி வருகிறது. ஆனால் அப்பகுதி மக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் தடுப்பணையில் குளித்து வருகின்றனர். இதனால் தடுப்பணையில் பாதுகாப்பு வளையங்கள் அமைக்க வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.